ஹலோ மக்களே, வெல்கம் டு அவர் சேனல். Innaiku.Oru.Recipe. இன்னைக்கு சூப்பர் டேஸ்டியான எங்கள் வீட்டு ஸ்டைல் மீன் குழம்பு வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நாங்கள் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்துருக்கோம். கூடவே தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி பழத்தை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. 3-4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி புளி கரைசலில் கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை ஊற்றி திக் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா கொதிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணி வச்சுருந்த மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீன் நல்லா வந்ததுக்கப்புறமா சுட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், do support us. Thank you for watching. Have a great day.